மன்னவரை நோக்கி புறத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பட்டு கலந்த அச்சத்தை. ஸோ கைஸ் இளநீ சாப்பிட போகிறோம். வெற்றிகரமாக வெட்டியாச்சு. அதை நான் செக் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒன்று விட்டியா? இளநீ சூப்பராக இருக்குது. வெயிலுக்கெல்லாம் இளநீ சாப்பிடுங்க. வெயில் நேரத்தில் வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் இளநீ சாப்பிடுங்க. இதில் வந்து விட்டமின் சி, விட்டமின் பி, விட்டமின் B12, 612, A12 எல்லாமே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வந்து இளநீ குடிங்க. பிரிவு 13 இறைவாக்குகள் 6 முதல் 9. சாயங்காலம் இலையை எப்படி சுத்தமாக கொடுத்தாங்களோ திரும்ப அதே போல் சுத்தமாக வச்சாச்சு. ரசனா இருக்கா? ரசனா அது வந்து அப்போ